Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு ஈஸியான கொத்தமல்லி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஓகேங்களா, ஆரம்பிக்கலாமா? இப்போ அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு பச்சை மிளகா, அப்புறம் ஒரு கொத்தமல்லி, அதுக்கப்புறம் கொஞ்சம் புளி, அதுக்கப்புறம் தேங்காய் ஒரு 1/4 கப்பு, அடுத்தாப்புல உப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன், அப்புறம் பொரிகடலை ஒரு கைப்பிடி அளவுக்கு பொரிகடலை ஆட் பண்ணிக்கலாம். இவ்வளவும் சேர்த்து அரைக்க போகிறோம். ஓகேங்களா, பச்சையாக அரைக்க போகிறோம். திருப்பி சொல்லிக்கிறேன். ஒரு பச்சை மிளகா, ஒரு கொத்தமல்லி, உப்பு, புளி, தேங்காய், அதுக்கப்புறம் பொரிகடலை இவ்வளோத்தையும் அரைச்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ஓகேங்களா, அரைச்சாச்சு. இப்போ வந்து தாளிப்பு கொடுத்துருவோம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிடுவோம். எண்ணெய் ஒரு 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு 1/2 ஸ்பூன், உளுந்து 1/2 ஸ்பூன், காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கடுகு உளுந்த பருப்பு ஆட் பண்ணிடலாம். கருவேப்பிலையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த அரைச்சி வச்ச விழுதையும் போட்டு லைட்டாக பரட்டிடலாம். அவ்வளோதான். இப்போ கொத்தமல்லி சட்னி ரெடி. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணலாமா? உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இந்த கொத்தமல்லி சட்னியை வந்து இட்லி, தோசைக்கெலாம் வச்சு சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா, என்னோடய வீடியோவோட நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பை பை ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இந்த கொத்தமல்லி சட்னி. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பை பை ஃப்ரெண்ட்ஸ்.